வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜேசிபி 2018, 19, 20 இந்த வண்டி தான் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். இன்னொரு வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாட்டா சின்ராய், அடுத்தது எஸ்கார்ட், அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜேசிபி எக்ஸ்ட்ரா ஒன்று பார்க்க போகிறோம். எஸ்கார்ட் ஜேசிபி ஒன்று பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த வண்டியெலாம் தான் நம்ம வந்து இன்றைக்கி விற்பனைக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஜேசிபி 2018 வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 வண்டி இருக்குங்க. 2018 ஒரு 5 வண்டி இருக்குது. எல்லாமே மிக தெளிவான வண்டி, ஒரிஜினல் தமிழ்நாடு, எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி. யாருக்காவது தேவை அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்து பார்க்க போகிறது 2019 வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வண்டி இருக்குது. அது வண்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிக தெளிவான வண்டி. 19 ஒரு வண்டி வந்து சிங்கிள் ஓனர் வண்டி, இன்னொரு வண்டி வந்து பார்த்திங்கன்னா 2 ஓனர் வண்டிங்க. இன்ஜினு கீர் கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்குது. பின்புசெல்லாம் வேலை பார்த்து வச்சுருக்காங்க. ஒரு வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா 19 ஃபைனான்ஸ்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. என்ஓசி வர்றதுக்கு பெண்டிங்கில் இருக்குது. அது வாங்கி கொடுத்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு வண்டி ரெக்கார்டு கையிலே இருக்குது. அது யாருக்காவது தேவை அப்படின்னாலும் தொடர்பு கொள்ளுங்கள் நண்பர்களே. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜேசிபி எக்ஸ்ட்ரா 2021 மாடலுங்க. புது வண்டி தான் எடுத்தாங்க. எடுத்துகிட்டு வேறு ஏதாவது சொந்த காரணங்களுக்கோசரம் விற்பனை பண்ணுறாங்க. அந்த வண்டி உங்களுக்கு தேவை அப்படின்னாலும் தொடர்பு கொள்ளுங்கள். 2021 எக்ஸ்ட்ரா மாடல், வெறும் 2500 மணி நேரத்துக்கு உள்ளே தான் ஓடி இருக்குது. ஹவர்ஸ் ரொம்ப கம்மியாக ஓடின வண்டி, எக்ஸ்ட்ரா மாடல். யாருக்காவது தேவை அப்படின்னா தொடர்பு கொள்ளுங்கள். கான்ட்ராக்ட்காரங்க, சொந்த வேலை அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா அதனோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். நீங்கள் புது வண்டியோட விலை நிலவரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 35,20,30 ரூபாய் சம்திங் விண்ணப்பம் போயிட்டுருக்குங்க. இந்த வண்டி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 31 ரூபா 32 ரூபாய் அனுசரித்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நேரில் உட்காந்து பேசணும் அப்படின்னா விலைகள் குறைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. வண்டி வெறும் 2200 மணி நேரம் தான் ஓடி இருக்குதுங்க. யாருக்காவது ஐடியா இருந்ததுன்னா கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள், எடுத்துக்கலாம். இதுக்கெலாம் லோன் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 28 லட்சம் விண்ணப்பம் வாங்கலாங்க. லோனே அவ்வளோ வாங்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கடுத்து நம்ம சொல்லியிருந்தது பார்த்திங்கன்னா எஸ்கார்ட் ஜேசிபி வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்குது. இதுக்கு லோன் ஆப்ஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 25% தான் லோன் ஆப்ஷன் இருக்குது. மீதி வந்து பார்த்திங்கன்னா லோன் லிமிடெட் ஃபைனான்ஸ்லேயே லோன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கம்மியாக தான் இருக்குது. யாருக்காவது ஓன் பர்பஸ்க்கு வேணும் அப்படிங்கிற கான்செப்ட் இருந்தது அப்படின்னா சொல்லுங்கள். வண்டி நல்லா தான் இருக்குது, எடுத்துக்கலாம். 2016 மாடல் இது. எஸ்கார்டு 2016 மாடலு. யாருக்காவது தேவை அப்படின்னா ஓன் பர்பஸ்க்கு தேவைனாலும் எடுத்துக்கலாம். இல்லை லோன் கிடைக்கிறது கம்மியாக கிடைக்குங்க. மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. வண்டி தெளிவாக இருக்குது. வண்டியை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும். 4 டயருமே ஒரே ஓனரு. வண்டி மிக தெளிவாக இருக்கும். யாருக்காவது தேவைன்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், தொடர்பு கொள்ளுங்கள். எஸ்கார்டுக்கு லிமிட்டெடில் லோன் கொடுக்கல அப்படின்னா லோக்கல் ஃபைனான்ஸுக்கு விசாரித்து பாருங்கள். லோக்கல் ஃபைனான்ஸுக்கு இது லோன் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இல்லை ஆல்ரெடி எங்கிட்ட 3-4 ஜேசிபி இருக்குது அப்படிங்கிற கான்செப்டில் இப்போ நீங்கள் லிமிட்டெடில் லோனுக்கு போனீங்கன்னா அதை பேஸ் பண்ணி இதுக்கு லோன் வாங்கி கொள்ளலாம். ஃப்ரெஷ்ஷாக ஒரு கஸ்டமர் வந்து எஸ்கார்டுக்கு நான் லோன் வேணும் அப்படின்னா அவருக்கு வாங்கி கொடுக்குறது கஷ்டம். ஆல்ரெடி ட்ராக் இருக்குது. அந்த கஸ்டமருக்கு லோன் வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா அந்த 3 வண்டி 2 வண்டியை பேஸ் பண்ணி எஸ்கார்ட் ஜேசிபிக்கு லோன் தர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி யாருக்காவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து தொடர்பு கொள்ளுங்கள் நண்பர்களே. எஸ்கார்ட் வண்டிலாம் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெல்டிங் கிராக்கு இதெல்லாம் போக்குவரத்துக்கு ரொம்ப கம்மியாக வருங்க. ஜேசிபி கம்பேர் பண்ணும்போது இது மற்ற பிராண்ட்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெல்டிங் பூம் வெல்டிங்காக இருக்கட்டும், இல்லை லோடரில் கிராஸ்பார் வெல்டிங்காக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சரி நண்பர்களே, மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நாமக்கல் தேவா. உங்கள் வண்டி ஏதாவது விற்பனை பண்ணணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோஸ் அனுப்பிச்சுடுங்க. உங்கள் வண்டியை விற்பனை செய்து கொடுக்கலாம். ஃபைனான்ஸ் வசதி வேணும்னாலும் ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.